வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓஎம்ஜி கேமிங் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனோம்னா, ஒரு வேறு லெவலான அப்டேட்டிங் கேம் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே புதுசான அப்டேட்டிங். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கலாம், பார்க்காமையும் இருக்கலாம், இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம். அந்த மாதிரி அப்டேட்லாம் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக எடுத்து வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க லைக் பண்ணி நம்பிக்கிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வேறு லெவலான அப்டேட் தான் இது. மேக்ஸிமம் எனக்கு பிடிச்சது. இது வரைக்கும் க்ளோவால் மேக்ஸிமம் 12 ஸ்கில் பக்கத்தில் வந்திருக்கு. இப்போ நம்மள்ட்ட மறுபடியும் காசு கொடுத்தா க்ளோவால் ஸ்கின் கொண்டு வராங்க. இந்த க்ளோவால்லாம் சும்மா பார்க்க பர்பிள்ஸ், ரெட், எல்லோ அண்டு மல்டி கலர் சம்திங் நல்லா பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் நல்லாவும் இருக்குது. இதெல்லாம் எந்த மாதிரி ஈவெண்ட்டில் வரும்னு தெரியலை, பட் நல்லா இருக்குது. ஏன்னா இதுக்கு நிறைய ஈவெண்ட்டில் க்ளோவால் கொண்டு வந்துருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் எனக்கு பிடிச்சதே மணி ஹீஸ்ட் ஈவெண்ட்டில் வந்த க்ளோவாலும் அந்த சம்திங் ஃபயர் நெருப்பு மாதிரி இருக்கும், அது 2 க்ளோவால் நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி எல்லா க்ளோவால் நல்லா இருக்காது. இப்போ இந்த க்ளோவால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எக்ஸமேட் தான் பார்க்க போகிறோம். எக்ஸமேட் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது இந்த மாதிரி பவர் வருது, அந்த மாதிரி பவர் வருது, நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் என்ன புதுசாக சொல்கிறோம்னா, இந்த மாதிரி டாப் இருக்கிறத நாங்கள் எடுத்து எப்பவுமே யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் அதுக்காக தான் சும்மா நாங்கள் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். மற்றபடி எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியல, வந்ததுக்கப்புறம் தெரியும். பட் இது ஹலோவின் ஈவெண்ட்டில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்ட்டு கரீனா சைட்லேருந்து. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போனோம்னா, இந்த பர்மா ரீபில்டிங்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க 2.1. இது இன்னும் நெக்ஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸில் வந்துடும் சொல்லியிருக்காங்க. பீக் பிஃபோர் ஆஃப்டர் இப்படி தான் இருக்க போகுது. ஒரு நல்லா வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கவே பச்சை பசேன்னு இருக்குது. பழைய பீக்கோட இது புது பீக் நல்லா இருக்குது சொல்லலாம். எல்லா இடமும் நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் நான் பார்க்க போனோம்னா, இந்த பேனு, கட்டானா, பேட்டு, பெராங் இதுக்கெல்லாம் ஸ்கின் கொண்டு வராங்க. இதெல்லாம் எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. எல்லாம் புயா ஈவெண்ட்டில் தான் வருது. இது ஓசியில் கொடுத்தா வாங்குங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் ஸ்கின் வச்சுருப்பீங்க, இது வாங்க தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஓசியில் கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க, கலெக்ஷன் நல்லாயிருக்கும். மற்றபடி டைமண்ட் டாப் அப் பண்ணல இதை வாங்காதீங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மணி ஹீஸ்ட்டில் ஒரு ஈவெண்ட் வந்துச்சுல, இந்த ஸ்பெஷல் வவுச்சர் ஸ்பெஷல் இது மாதிரி விட்டாங்களே, அதே மாதிரி தான் புயா ஈவெண்ட்டு கொண்டு வராங்க. இந்த ஸ்பெஷல் வவுச்சர் வச்சு தான் அந்த காஸ்ட்யூம் எடுக்க முடியும் போல். இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்மள்டது காசை கொள்ளடிக்காமல் விட மாட்டாங்க. ஃப்ரீ ஃபயரோட முக்கிய குறிக்கோளே நம்மள்டது காசு கொள்ளடிக்க தான். அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக காசில் நிறையா காசு அடிக்கணும். அதே வரிசையில் தான் இப்போ 2 காஸ்ட்யூம் கொண்டாடுறாங்க. இந்த காஸ்ட்யூம் தான் இல்லை கருப்பு வெள்ளை. இதில் எனக்கு தெரிஞ்சு வெள்ளையோட கருப்பு நல்லா இருக்குது. இந்த கருப்பு காஸ்ட்யூம் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காஸ்ட்யூம் எடுக்க ட்ரை பண்ணணும். நல்லாவும் இருக்குது பார்க்க. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிட்டு உங்களோட கமெண்ட்டை கீழே ட்ராப் பண்ணிட்டு போங்க. பாய் காய்ஸ்.